2026 ஆண்டு 5ஆம் மாதம் 25 முதல் 2026 ஆண்டு 6ஆம் மாதம் 5ஆம் தேதி வரை வெளிநாடு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. எனினும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள 42-35-9, 42-359, 42-360, 42-361 ஆகிய வழக்குகள் காரணமாக எனது கடவுச்சீட்டு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சட்டத்தரணி காலிங்க இந்த திஸ்தூடாக பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தின் கடிதம் மற்றும் சீன மக்கள் குடியரசின் அழைப்பிதழ் ஆகியவற்றுடன் கௌரவ நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக கௌரவ சபாநாயகர் அவர்களே மீண்டும் 10 லட்சம் ரூபாய் නිලධාරී විසින් දිගින් දිගටම විරුද්ධ වීම හේතුව තුලින් ගරු කතානායකතුමනි නැවත රුපියල් ලක්ෂ 10ක ගරු මන්ත්‍රීතුමා பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த 91(e)ன் கீழ் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் எந்த ஒரு முன்மொழிவு அல்லது விவாதத்தின் போதும் நீதிமன்றத்தின் பரிசீலனையில் உள்ள விடயம் குறித்து, அதாவது நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளதாக நீங்கள் இதை குறிப்பிட்டுள்ளீர்கள். இல்லை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு விடயம் தொடர்பில் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளதால் பாராளுமன்றத்திற்கோ அல்லது சபாநாயகருக்கோ அது குறித்து எதுவும் செய்ய முடியாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, செவிமடுங்கள். செயலாளர் நாயகம் அல்ல, அதைவிட பெரிய நீதிமன்றம். செயலாளர் நாயகத்தின் கடிதம் அல்ல, அதைவிட பெரிய நீதிமன்றத்தின் தீர்ப்பு. நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. நீங்களே நீதிமன்ற உத்தரவு குறித்து இங்கே பேசுகின்றீர்கள். அது தவறானது. உங்களுக்கு வழங்கப்பட்ட அது ஒரு சிறப்புரிமை பிரச்சனை அல்ல என்று செயலாளர் நாயகமே உங்களுக்கு கூறியுள்ளார். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய இந்த சட்டவிரோதமான அவதூறான அடுத்த கட்ட சபை நடவடிக்கைகளுக்காக நான் உங்களை உடனடியாக சபையிலிருந்து வெளியேற்றுவேன். அடுத்த கட்ட பாராளுமன்ற அமர்வு நடவடிக்கைகளுக்காக இவரை வெளியில் அனுப்புங்கள். ඔබතුමා මේ අවස්ථාව ගසා ගන්න එපා. ඔබතුමාගේ දුක්ගලින්ට කතානායකතුමා අවසර දුන්නා රීති විරෝධීව පවා තියෙද්දි. ඔබතුමා හිතනවද මෙතන நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பேச வேண்டாம். விதிமுறைகளுக்கு முரணாக இருந்த போதிலும் உங்களுடைய குரலுக்கு சபாநாயகர் அனுமதி வழங்கியிருந்தார். நீங்கள் இங்கே அச்சுறுத்தி காரியங்களை சாதிக்க முடியும் என்று நினைக்கின்றீர்களா? ඒක තමයි. ඉතින් ඒකට කතානායකතුමා අවසර දුන්නානේ. කරුණාකර මතක තියාගන්න අධිකරණය பாராளுமன்றத்தை ஒரு நாடகமாக்கிக் கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒரு சட்டத்தரணியை போன்று நடந்து கொள்ளுங்கள். சபாநாயகர் மீது நீங்கள் இவ்வாறு பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்த வேண்டாம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்பது ஒரு தனி நிறுவனம். அதை நாங்கள் செய்யவில்லை. சென்று அமருங்கள். அப்பாவி மனிதனை நீங்கள் தான் குழப்புகின்றீர்கள். විත්තිකාරයා කතා කරනවා මේ විපක්ෂ නායකලාගේ ආශිර්වාදයෙන්. අධිකරණයේ තීන්දුවකට විරුද්ධව කතා කිරීමට පාර්ලිමේන්තුව අයිතියක් නැහැ. කරුණාකර මුලින්ම ඔබතුමා වැරද්දක් කරන්නේ. මේ ඔබතුමාට බලයක් නැහැ අධිකරණය සම්බන්ධව කතා කරන්න. හොඳද? ඔබ අනුකම්පා